கூட்டத்தை வாய்ப்பு தந்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் धन्यवाद सत्यपड़ी सत्य को तुम जानोगे सत्य तुम्हें सुवंत्र करेगी कंदर वचन बताती है हम सत्य ते आरित कोंटे की हरते विडले और सेले कत तिरवे से येवे हम सत्य को जानकर उसके अनुसार चलने के लिए यीशु मूल जे विक्रम जीवन उले नंदा पिता यीशु मसीह के नाम से हम कहते पिता आमेन आमेन ना वंद पात पोदे अनेक पल सेवेयल नरकरो यहां पर हम आके देखे तो बहुत लोग बहुत तरह की जरूरत के साथ हम बैठे गए आगे सुना विषय मत्तयो सुनारे என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதீர்கள் जो मत्तयो में कहता है क्या पिएंगे क्या खाएंगे करके चिंता मत करो करके இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் ये सभी तुम्हारे जरूरत है करके तुम्हारे परमपिता ने जानते हैं அடுத்து ஒன்னு முக்கியமா சொல்றாரு उसकी बात ये बात कहती है ये செய்ய வேண்டியது என்ன செய்யணும் तुम क्या करना है யாரோ சொல்லமா முதலாவது தேவனுடைய சொன்னாங்க முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்க இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அல்லேலூயா पहले परमेश्वर के राज्य उनकी धार्मिकता को खोजो फिर बाद में तुम्हें ये सभी कुछ दिया जाएंगे नाम हम पेट्रोल को ना तक दाग ओढ़ रहे हम जो पाने के जैसे हम दौड़ते हैं इन दासवत ते पेट्रोल को ला द पड़ी की पिसासा ना नरुले निन्ने तारे से गिरा इस आशीष को ना पाते हुए शैतान बीच में कड़ा रहकर रोकता है तो नाम सत्य उनमें उल्ला मनुष्य परिपूर्ण आशीर्वाद गई सच्चाई मनुष्य परिपूर्ण आशीर्वाद को पाएंगे நாம உண்மை அர்த்தத்தை போறோம் हम सच्चाई के साथ रहेंगे तो இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அல்லேலூயா ये सभी कुछ तुम्हें फिर से दिया जाएंगे இந்த நாள்ல வேதத்திலிருந்து இது ஒரு பெண்கள் கூடிய இருந்ததனால இஸ்மாயில் ஆகி மீட்டிங் ஏ इसके लिए வேதத்திலிருந்து ஒரு சில பெண்களுடைய வாழ்க்கை நடந்த சம்பவங்களை பார்த்து நாம் தியானித்து முடிக்க போறோம் जो महिला की स्त्रियों के बारे में बाइबल में हम देखकर जांच कर उसकी बात अमंत करेंगे அதுல சில நன்மைகள் சில கடினமானதும் இருக்கும் कुछ भलाई कुछ कठिनाई भी रहेगी इसमें இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா இருக்கும் ये सभी कुछ हमारे जिंदगी के लिए आशीर्वाद रहेगी சரி நாம சத்தியத்தை அறிந்து அதன்படி நடக்கும்போது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் हम सत्य को जानकर उसके जरिए चलते समय हमारे आशीष रहेगी ओके நாம நேர சத்தியத்துல எடுத்துக்கொள்ங்க நீதிமொழிகள் 14 ஆம் அதிகாரம் நீதிக்கு வச்சன் 14 ஆம் வசனம் எடுத்து படிக்கலாம் நீதிக்கு வச்சன் 14 ஆம் அத்தியாய பையிலே வச்சன் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் புத்தியில்லாத ஸ்திரீ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் ரெண்டு பெண்களை பத்தி பார்க்கறோம் ஒண்ணே புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் बुद्धि इलाद स्त्री तन कई ना दे इडी को पोड़ ग्राम दो स्त्रियों के बारे में यहाँ पर हम देखते हैं एक बुद्धिमान की स्त्री और एक निर्बुद्ध स्त्री बुद्धिमान स्त्री ने अपने घर को बना दिया और निर्बुद्ध स्त्री ने अपने घर को तोड़ डाल दी है निकाई द मोटा आई द स्त्री ले पास तो पाक पड़ा टाइम दे कर अच्छा अगर ये और स्पीड अपनी पूरी पाक ला इको सीरियल पाक हो पहले पांचों स्त्री के बारे में हम देखेंगे अब हम देखेंगे और एक स्त्री के बारे में சரி உங்க சாய்ஸ் ஃபர்ஸ்ட் புத்தி உள்ள ஸ்திரீ பாப்போமா புத்தி இல்லாத ஸ்திரீ பாப்போமா पहले बुद्धिमान की स्त्री को देखेंगे क्या निर्बुद्ध स्त्री को देखेंगे உங்க சாய்ஸ் எது பார்க்கலாம் आप बोलिए புத்தி உள்ள ஸ்திரீ புத்தி உள்ள ஸ்திரீ பார்க்கலாமா और बुद्धिमान की स्त्री को हम देखेंगे புத்தி இல்லாத ஸ்திரீ பார்த்து புத்தி உள்ள ஸ்திரீ போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்கறேன் और जो மூடு ஸ்திரீ को देखकर उसकी बात बुद्धिमान की स्त्री का देखना है நம்ம எல்லாம் புத்தி உள்ள ஸ்திரீ பார்த்துக்கல क्योंकि நம்ம பத்தி நமக்கு தேவை இல்ல क्योंकि हम बुद्धिमान की स्त्री है अपने बारे में हमें हमारे लिए जरूरत नहीं है தெரியாத விஷயத்தை புத்தியுள்ள ஸ்திரீகள் எப்படி இருக்கணும் மட்டும் பாத்துறோம் जो மூடு புத்தி कैसे रहेगी कब हम देखेंगे நான் விசுவாசிக்கிறேன் நீங்க எல்லாம் புத்தியுள்ள ஸ்திரீ ஹalleluya मैं विश्वास करते हैं आप सभी लोग जो बुद्धिमान स्त्री है करकर अब हम लोग पति नामले सुली के बारे में जो अपने बारे में अपन खुद नहीं बोलना है बस बुद्धिमान स्त्री पर पहले मूड स्त्री के बारे में हम देखेंगे எடுத்து கொள்ளுங்க அப்போஸ்தல 5 ஆம் அதிகாரம் 5 ஆம் அதிகாரம் அப்போஸ்தல படி 5 ஆம் அதிகாரம் பேதுருத் की पुस्तक 5वां अध्याय
இந்த உபதேசம் கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இஸ் உபதேஷ் கட்டாய் होती है ஆனா இது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு எச்சரிப்பான இந்த மாதிரி ஒரு புத்திலா ஸ்திரீமா நம்ம நடக்க கூடாது அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் जैसे மூட் புத்தி की स्त्री के समान नहीं चलना करके इसके लिए एक उदाहरण के जरिए से लेकर आती हूं हां எடுத்தவங்க படிக்கலாம் जो ये लेवे पढ़ेंगे அனனியா என்ன பேர்ல ஒருவனும் அவருடைய மனைவியாகிய சப்பிராளும் தன் காணி ஆட்சியை விட்டார்கள் தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலனுடைய பாதத்தில் வைத்தான் போதும் இப்போ ஒரு அழகாக ஒரு தம்பதிங்க பேர் என்ன जानती சாஸ்திர மேதிகிட்ட ஆர் कुछ एक शब्द भी आगे नहीं आएगा यानी ஏற்கனவே எழுத வேண்டிய விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு பெருசு இருக்கு जितना लिखना है उतने इतने बड़े पुस्तक रहेगी हां ஒவ்வொரு அர்த்த ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் உண்டு हर एक शब्द के लिए हर एक मतलब होती है இங்க சொல்றது தன் மனைவி அறிய जो बाली को जानती थी இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் यही पहली है मैं தன் மனைவி அறிய ஒரு தப்பு நடக்குது उसकी बाली जानती भी थी हम पर एक गलती होती है என்ன நம்ம என்ன தப்பு நடக்குது காணியாட்சி என்ன என்ன பண்றாங்க வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து அதை கொண்டு வந்து அப்போஸ்தல பாதத்துல வைக்கறாங்க अपने भाग को जो एक भाग को निकाल कर रखकर वो पैरदूत की पैरों में आकर रखते हैं இந்த தப்பு நடக்கறப்ப வைஃப் என்ன சொல்லிருக்கும் இஸ் गलती होते समय उनकी बाली क्या बोलना चाहिए கண்டிச்சிருக்குமா வேணாம் उसने ताड़ना किया रहेंगे தன் மனைவி அறிய पुरुष तप पड़ा उनकी बाली जानती हुई जो उनकी पति ने ऐसे गलती करता है அந்த இடத்துல கண்டிக்காம उस जगह पे उसे नहीं बोली थी आदे திருத்தாமல் விட்டது விளைவு उसे सुधारके नहीं किया उसकी बात क्या हुआ था एक दिन पढ़ेंगे आज दूसरा पढ़ेंगे उसकी बात के उचित तीसरा वचन पढ़ेंगे पेदर अवने नोकी அனனியாவे நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் இருதயத்தை நிரப்பினது என்ன அங்க மனைவி அறிந்த கண்டிக்காததின் விஷயம் இரண்டாவது என்னது அடுத்து ஒரு பொய்க்குள்ள கொண்டு போய் ஊதுது பரிசுத்த ஆவியானவர் விரோதமாய் பொய் சொல்லுவது என்ன जो बाली ने जानते हुए उनकी पति ने इसे धोखा खाए तो फिर बाद में जो परमेश्वर ने इस प्रकार में बताने लगे முதல்ல அங்க கண்டிக்காத விளைவுக்கு போய் சொல்ல ஆரம்பித்தாங்க யாருக்கு விரோதமாக यहां पर झूठ बोलने लगे किनके विरोध பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக போய் சொல்ல ஆரம்பிச்சாங்க பவித்திர ஆத்மாக்கு விரோத झूठ बोलने लगे படிங்க நீ உன் இதயத்தில் படிங்க 4வது வசனம் அதே விக்கு முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ அதே விற்ற பின்பும் அது கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ நீ உன் இதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன நீ மனசினத்தில் அல்ல தேவனிடத்தில் போய் சொன்னாய் என்றார் இந்த ஒரு எண்ணம் வருது பாருங்க ஒரு தப்பான எண்ணம் வருது பாருங்க ஏ गलती से एक विचार आती है அப்போஸ்தல கேக்குறாரே நீ இப்படி எண்ணம் கொண்டது என்ன जो பேதுத் ने कहता है कि तुम इस प्रकार की सोच रखा क्यों அப்ப புருஷருக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் வரும்போது மனைவி அங்க கண்டிக்கணும் பாருங்க जो पति के लिए गलत सोच आते हैं वहां पर बाली ने उसे ताड़ना सुनाना है கல்யாணம் முடிறப்ப என்ன சொல்வாங்க அவர்கள் இருவரும் ஒரே சரீரம் அப்படிவாங்க जो शादी करते समय बोलेंगे दोनों एक ही शरीर करकर புருஷ என்ன நினைக்கிறான்றது மனைவி தெரிஞ்சிருக்கணும் பதி क्या सोच रहा है वो बाली को मालूम पड़ना पड़ता है यहां ஒரு காரியத்தை வஞ்சித் வைக்கிற எண்ணம் கொள்ளும்போது தன் மனைவி அறியும்போது திருத்தாத விளைவு यहां पर एक भाव को चुनके रखा है उनके बाली को जानती हुई तो उन्होंने उसकी जो नहीं बताने लगे कि ऐसा नहीं करना है பஞ்சாவது வசனம் படிங்க பாஞ்சு வசனம் படிங்க அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான் இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று ரொம்ப பரிதாபமா இருக்குல एक பஞ்சதாப होने लगी यहां पर और அவங்க கண்டிச்சிருந்தானா தன் கணவன் ஆதாயப்படுத்திருக்கோம் பாருங்க यदि उनके पति को वो चिल्लाए रहेगी तो वो लाभदायक करती थी அன்னவர் கண்டிக்காததின் விளைவு அங்க ஒரு ஜீவன் போக வேண்டியதாயிருக்கு उस दिन वो शब्द नहीं बोला इसीलिए यहां पर एक जीवन चले गया है படிக்கும் ரொம்ப பரிதாபமா இருக்கு जो पढ़ने के बाद बहुत पछतावा होती है अधिकार
तन वीट कार्य कणक जो अपने घर के कार्य के लिए वो कैसे रहती है ओके अड़
नानाविक जीवन उंडायिरुक्कुम परिपूर्णम अडैयुम वंदेन। योवना 10:10 में कहता है कि चोर चोरी और घात करने आते उनके अलावा नहीं आते, मैं तुम्हें जीवन देने वो परिपूर्ण होने के लिए मैं आया हूं करकर। पिशाच बदिला इवंगला वंचिक्किरदुक्कु ओरु ऐडिया कोडुत्तान। शैतान ने इसे जो धोखा दिया है कि बरमाने के लिए यूदास का देना அந்த 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தா அது அனுபவிக்க முடிஞ்சதா திருடத்த ஐடியா கொடுத்தா தூக்கிட்டான் பாருங்க ஜோ யூதாஸ் भी ऐसे 30 சாந்தி கி சிக்கே के लिए भेज दिया लेकिन उसने भी घात किया है। இனி பிசாஸ் அப்படிதான் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு ஏதாவது ஒரு ஆசையை காட்டி அந்த உலகத்தை காட்டி எப்பயாவது ஒரு வழியில போயிரலாம் பாப்பா அவன் கடைசி பாத்தீனா திருடனும் அவன் வந்து கொள்ளைக்காரனுமா இருக்கறான் அவன் கொன்றுவான் திருடவன் திருடவும் கொள்ளவும் जो शैतान ऐसे में आशीष ना पाना है कर कई प्रकार की चतुराई को दिखाते हैं कि जो इन्हें आशीष नहीं पाना करके संसार को दिखलाता है। और बुद्धि स्त्री शादी के वेली और कुटुंब का एक मूड स्त्री ने जो साबित करने वाला स्त्री इतिहास परिवार ने जो बाइबल में कितने जो परिवार में इतिहास पाया है लेकिन इस परिवार में ऐसे होना है लेकिन शैतान ने इसे भरमा कर इनके इतिहास को तोड़ दिया है। मूल कारण यार इसकी पहले कारण कौन है यार सुनूंगा यार அப்போஸ்தலர் 5 அதிகாரம் 2 வசனம் ஆரம்பிக்குது பாருங்க जो पेदुत पहला वाला है दूसरा वचन इसमें बताती है उन पोत उन मनेवी आरिए तेरे बाली ने जानी और बुद्धि இல்லாத மனைவினால அந்த குடும்பமே பரவே சாதிக்க வேண்டிய குடும்பம் சரித்திர இடம் நிக்கு। जिस इस बाली ने मूड स्त्री थी इसके लिए वो शापित करने वाला इस परिवार ने अभी खो बैठे हैं। निगला साधारण आल कड़े हैं। अब आसान व्यक्ति नहीं है। निगला विशेष सिद्ध व्यक्ति। आप विशेष रूप की है। निगला ने सिद्ध का उल्लग्न तो करता रही कितना होम हुए ना सुलग है हाउस वाइफ अभी तो रोपा दो एक मट्टा मावड़ नहीं पाता। संसार की रीति से जो घर के काम करने वाली जो सेकड़ी के अंदर बैठने वाली करकर बोलेंगे आना वेद सुले दे उंगल वही तो ना बीड़ी कट्टा कर बाले लुइया लेकिन सास कहते तुम्हारे जरिए से घर बनाई जाती है ना स्ट्रिक्टर का क्वेश्चन देता पिल्ले के लिए எந்த தவறு நடந்தாலும் நோ காம்ப்ரமைஸ் ஹalleluya जो पति के पास और बच्चे के पास वो ताड़ना से रहिए उसकी ताड़ना करकर उसकी सुधारिए। ओके நான் இதை இதோட புடிச்சிரேன் இது ரொம்ப பேசுறதுல நம்ம அடுத்து ஒரு புத்தியுள்ள ஸ்திரியை பாப்போம் उसकी बात जो புத்திமான் की स्त्री को हम देखेंगे எனக்கு படிச்சிருக்கப்போ இவங்களை எത്ര பேர் தியானிச்சிருக்கிறேன் தெரியல எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இவங்க புடிச்சிருது மத்தேயு 27 அதிகாரம் மத்தேயு 27 அதிகாய 27 सिंहासन में विराजमान பாத்து நியாய தீர்ங்க நான் சொப்பன கண்ட அப்படிலாம் சொல்லல நோ வாட்ஸ்அப் நோ மெசேஜ் நோ Facebook நோ Twitter நோ Facebook अभी के जैसे जो फोन में बैठ के क्या अब सिंहासन में बैठे है क्या आप न्याय करने के लिए बैठे है क्या करके फोन में या मैसेज या व्हाट्सएप ऐसा कुछ भी नहीं है जो उस समय में 27:19 சொல்லுது பாருங்க அவர் ஆள் அனுப்பி தன் புருஷனை எப்படி காப்பாத்துறா பாருங்க ஆன் டியூட்டில இருக்கிற புருஷனை சொல்றா நீ அந்த நீதிமானுக்கு उन्मे
உங்களுக்கு இச்சே இதே பொழப்பா போச்சியா இதே ஜெயதா போச்சியா இதுக்கு தான் பொருந்தோம் இந்த வேலையில சலிப்பு இருக்கவங்க எல்லாம் நம்ம நாமே நிதானித்தறிந்தால் நமக்குள் பாவம் இராது அல்லேலூயா இஸ் மானே பின்னே விட்டே காமோ से बहुत चिढ़ते लगे कि कौन-कौन इस प्रकार के काम में फंसे हुए हैं ना சொல்ல வேதத்துல இருந்து நான் எனக்கு ஆண்டவர் சொல்ற கர்த்தகுத்து சொல்றேன் அந்த அம்மா இயேசு பாதத்துல உட்கார்றதுனால பற்பல வேளை பிஸியா இருந்தாங்க ஆனா அந்த வேளையில அவங்களுக்கு மன சமாதானம் இல்ல இஸ் மானே परमेश्वर के पैर जो कदमों में नहीं बैठी थी बिना बिना कामों से बहुत तकलीफ उठाने लगी ये ஆண்டவர் பாதத்துல உட்கார்றப்ப நீங்க எந்த வேளைனாலும் செய்யலாம் உங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்கு परमेश्वर की चरणों में ना बैठते कुछ भी काम करेगा तो आपको शांति नहीं मिलेगी இரண்டாவது என்ன சொல்றாங்க ஸ்டேட்மென்ட் படிங்க दूसरा வர்த்தமடைந்து நான் தனியே வேலை செய்யணும் ஆ இப்ப வர்த்த அடைஞ்ச பிறகு தான் எங்க வருது நல்லா கேடிங்க அடுத்து இப்ப வர்த்தமடைந்த பிறகு எங்க வராங்க படிங்க கர்த்தா வைக்கிறது என் சகோதரி என்னை விட்டு வந்து இல்ல இல்ல வர்த்தமடைந்து அடுத்து என்னது அவரிடத்தில் வந்து ஆ வர்த்தமடைந்த பிறகு தான் ஆண்டவர் இடத்துல வருது जो उसकी बात आप हालेलुया இந்த வருத்தம் வராத வரைக்கும் ஆண்டவர் கிட்ட வரதே இல்ல வருத்தம் அடைந்த பின்பு ஆண்டவர் கிட்ட வருது ஹalleluya उसने आकर पूछने लगे कि प्रभु के पास இந்த வருத்தம் வரதுக்கு முன்னாடியே ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்து ஹalleluya இயேசு தகலீஃப் ஆனே से पहले परमेश्वर चरणों में बैठना है நிறைய பேர் அதான் வருத்தம் வர வரைக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படியே பிசா சந்தோஷமா வச்சிருக்கான் அடே நல்லா என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க ஆண்டவரே இப்ப தேவ இல்ல ஏன்னா நான் திருப்தியா இருக்கேன் ஒரு நாள் வரும் பாருங்க வருத்தம் ஆண்டவர் தெரியும் உலகம் ரொம்ப உருண்டை நீ சுத்திக்கிட்டு எங்க வரணும் இங்கதா வரணும் அமைதியா உட்கார்றாங்க இவங்க சத்தியத்தை சொல்லிட்டே இருக்காங்க பல வேளையில பிஸியா இருக்காங்க கை பார் ऐसे सोच रहे हैं कि हां मैं तो आनंदित हूं मैं तो अच्छे से खुशी से रहता हूं लेकिन चिंता आने के बाद ही मालूम पड़ेगी कि जो परमेश्वर के कदम कहां कदम ढूंढ रहे हैं वर्तमान ஐவதற்கு முன்பு நம்ம ஆண்டவரிடம் வந்துரும் ஹalleluya चिंता होने से पहले परमेश्वर की चरणों में आना है जा சரி இப்ப அடுத்து என்ன பண்றாங்க வந்துட்டு படிங்க ஆண்டவரே ஆண்டவரே நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்க आपके बैलन उंडे में क्या हालेलुया प्रभु के साथ रहेंगे तो सब कुछ करने के लिए परमेश्वर मुझे बल दिया करकर बोलेंगे आदि के वार्ते இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அது தேவனாய் இருந்தது जो शुरुआत में वचन था उस वचन परमेश्वर था उस वचन परमेश्वर की ओर से आने लगे பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்க பலன் அடைவீர்கள் ஹalleluya பவித்திர ஆத்மா தெரிந்தர் आएगा तो आप बल पाएंगे இந்த அம்மா என்ன பண்றாங்க ஆண்டவரே தரல தன் சுய புத்தியிலே எல்லாவை செஞ்சிட்டு என்ன சொல்றாங்க ना तनिए वाले से ही रहना हालेलुया इस व्यक्ति ने क्या करते प्रभु को नहीं खोजा है कि परमेश्वर की वजह के बोलते हैं कि मैं अकेले ही चिंता हूं करकर आंदर पादत तत्व वाले से की ना आंदर रत्न सुलारे எனக்காக நீ எனக்கு சொல்லினா கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் ஹalleluya परमेश्वर की चरणों में बैठेंगे तो आप बोलेंगे प्रभु ने मेरे लिए सब कुछ करेंगे அடுத்து ஒரு ஸ்டேட்மென்ட் சொல்றோம் படி அடுத்து என்ன சொல்றோம் பாருங்க உங்களுக்கு கவலை இல்லையா ஆ பாருங்க யூங்க பண்றதெல்லாம் தப்பு பண்ணிடுவாங்க யூங்க ஆண்டவரை தேட மாட்டாங்களா யூக யூக சுய புத்தியில போவாங்களா எல்லாமே தப்பு தப்பா செஞ்சிட்டு யார் கவலை பண்ணுமா இப்போ இன்னொரு अपने सारे कामों में गलती गलती से घर कर अभी कहता है कि जो दूसरे का दोषी लगाने के लिए आ रही है ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா பிரபு तुम्हें क्या चिंता नहीं क्या कर कर யூக சுய எல்லாம் இவங்க சுய சித்தத்துல சுய புத்தியில செஞ்சிட்டு ஆண்டவருக்கு கண்ண இல்லையா இந்த ஆண்டவருக்கு கண்ண இருக்கா जो कुछ जो गलती से स्वयं बुद्धि से कर कर प्रभु की बजाय परमेश्वर आप क्या हाँ कहे क्या आपको खाने का ऐसा पूछने के लिए जा रही है इसे इस मांगी कवले लिया जो मैं अकेले करता हूँ तब कुछ चिंता नहीं क्या मुझे सहायता करने के लिए उनके पास कहो कर कर कहता है अलग बदल सुनिटे चिंतित हो लेकिन मरियम ने अच्छे भाग में दौड़ के लिया है उन्नते उन्नते कवले अमर मुद्दा राज्य
தேடுகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் ஹalleluya இஸ்லீ மே பைலே கை சுகா கி क्या पिए क्या खाएंगे क्या पहनेंगे इसके बारे में चिंता ही मत करो क्योंकि वचन कहता है पहले परमेश्वर के राज्य का उनकी धार्मिकता को खोजो ये सभी कुछ तुम्हें फिर से दिया जाएगी ये विश्वासिता देवरे महिमा में पाते हैं यदि तुम विश्वास करेंगे प्रभु की महिमा को तुम देखेंगे और ஒன்றும் இல்லாத இடத்தை உருவாக்க முடியும் वो कुछ नहीं है उस जगह पर उत्पन्न कर सकता है ये पर रेंट भी नहीं कुंडा 5000 பேர் போஷிக்க முடியும் पांच रोटी दो मछली को लेकर 5000 से अधिक भी उखला सकता है நீங்க செய்ய வேண்டியது அவர் கூட மட்டும் இருந்தா यदि तुम करने वाला उनकी कदमों में बैठा है இனிமேல் யார் கவலைப்படமாட்டீங்க அபி கோய் சிந்தனை करेंगे ना நிறைய பேர் அழுதீங்க சாட்சியா சொல்றோம் बहुत लोग रोए थे गवाही बोलते समय ஆண்டவர் எல்லாம் பாத்தீங்க ஆண்டவர் சொல்றது இதுதான் இப்போ இருக்குறதை பார்க்கலாம் 1000 மடங்கோ எத்தனை மடங்கோ ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன் ஆனா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா அவர் பாதத்தில் அமர்ந்திருப்போம் ஹalleluya பிரபு கேட்டா அப்ப செலேக तुम हजार गुना आशीष पाएंगे लेकिन आप करने वाला एक ही काम उनकी कदमों में बैठना है अलर्टा मैं बस संदेश अंतोनी के पहले भी पूछेंगे कितना महिला स्त्री के बारे में देखा है करके சரி பரவாயில்லை இந்த ரெண்டு லேடி இந்த ரெண்டு உபன் பாத்துட்டு முடிக்க போறோம் और दो स्त्रियों के बारे में देख के अंत करेंगे இன்னும் பாப்போம் और एक देखेंगे எடுத்துக்கங்க லூக்கா 7 அதிகாரம் லூக்கா 7 அதிகாய 11வது வசனம் லூக்கா 7:36 படிங்க லூக்கா 7:31 படிங்க பரிசேயர் ஒருவன் தன்னுடனே போஜனம் பண்ண வேண்டும் என்று அவரை வேண்டிக்கொண்டான் அவர் அந்த பரிசேயருடைய வீட்டில் பிரவேசி अलग அவளுக்கு இன்விடேஷன் இல்ல இருக்கா இன்விடேஷன் அவளுக்கு அழைப்பே இல்ல ஆனா இயேசு அந்த வீட்ல இருக்கிறார் என்று அறிந்து அவ அந்த வீட்டுக்கு வராம एक पापीली स्त्री ने यीशु उस घर पर निवास है करके जानकर वो आती है क्योंकि बुलावट सिर्फ यीशु मसीह की था उस स्त्री के लिए नहीं लेकिन उस स्त्री ने जान लिया कि यीशु उस घर पर बैठा है அவ வந்ததின் விளைவு என்ன நடந்துது பாருங்க वो आने के जरिए से क्या हुआ उनके लिए அழைத்தவனுக்கும் அழைப்பே இல்லாம இயேசு இருக்கறானே தேடி உண்மையா தேடி வந்தவங்களுக்கு வித்தியாசம் எப்படி முடிவென்று பார்க்க முடியும் பாருங்க ஏகே बुलावत दावत देने वाले से भी जो बिना बुलाए हुए उनके लिए भी क्या-क्या फर्क है देखेंगे हम அழைத்தவனுடைய ஸ்டேட்மென்ட் 39ல படிங்க जो 39 में पढ़ेंगे அவரே அழைத்த பரிசேயன் அவை கண்டபோது இவர் தீர்க்கதரிசியா இருந்தார் முடிஞ்சு போச்சு இங்கே முடிஞ்சு போச்சு தீர்க்கதரிசியா இருந்தார் यदि ये भविष्य रखता रहेंगे तो उत्तरियम சொல்ல வேண்டும் என்றால் என்ன காரியன்றது என்ன உங்களுக்கு தெரியும் நான் 44 டைரக்டா பேர்றேன் 44 तुम्हारे कार्य में बताने वाला हूं करकर स्त्रीடமாய் திரும்பி சீமோனை நோக்கி இந்த ஸ்திரியை பார்க்கிறாயே நான் உன் வீட்டில் பிரவேசித்தேன் நீ என் கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை இவளோ என் தண்ணீரினால் என் கால்களை நனைத்து இந்த ஸ்டேட்மென்ட் எல்லாம் 47 வரைக்கும் சொல்றாரு என்ன 47 படிங்க சாதலா நான் உனக்கு சொல்லுகிறேன் இவன் செய்த अनेक பாவங்கள் மன்னிக்கப்பட்டது இவன் மிகவும் அன்பு கூர்ந்தானே எவனுக்கு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் கொஞ்சமாய் அன்பு கூர்வான் என்று சொல்லி அவளை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார் போதும் இப்ப பாருங்க அப்படியே இன்விடேஷன் கூப்ட
கெட்டவனுக்கு அங்க ஒரு ஆசீர்வாதம் நடக்கல அப்பர் புலாயவ வியக்திக்கு ஆசிஷ் நீ வா ஹே அலைப்பே இல்லாம ஜப் பினா புலாவே அறிந்து வந்தவங்களுக்கு பாருங்க இயேசு அப்பர் ஏதர்க்க ஜான்கர் ஆனே வாலே கே லியே அவளுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைச்சு 48 பாவங்கள் உனக்கு உங்களுக்கு லே கே ஆசிஷ் मिला तेरे पाप तेरे क्षमा हुआ 50வது வசனம் படிங்க 50வது வசனம் படிங்க அவ ஸ்திரியை நோக்கி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது சமாதானத்தோட போ என்றார் அல்லேலூயா அல்லேலூயா அழைப்பு கொடுத்தவனுக்கு ஒரு சமாதானம் இந்த பார்க்கலாம் देखिए बुलावट दी है उनके लिए शांति नहीं है வந்தவளுக்கு உன்னை விசுவாசம் நிரச்சித்தது சமாதானத்தோடு போ என்றார் जो आ रही थी उन्हें देखकर कहा कि परंतु स्त्री से कहा ये तेरी विश्वास तो बड़े है कुशल की साथ जा இது நான் எதுக்கு சொல்லுறேனா எத்தனை பேர் நீக்கு உத்தமியத்த கூப்பிட்டு வந்தீங்க कितने लोग माजी को बुलाकर लेकर आए इस घर पर बुलाकर देने वाला हाथ उठाएंगे आज मुझे बुलाएंगे इनके कूपटे वाले ना वंदन करो कहीं दूंगा इनके ने यार में कूपड़ ला कोई भी नहीं बुलाया मैं घर पर आए हूँ बार बार कूपटा था नहीं वाले भी क्या इलिया अब यारा बार बार इनके इनमें कूपड़ा ना बोले हफ्ते हफ्ते में कोई बुला रहे क्या ऐसा कौन है क्या நல்லா பாத்துங்க இயேசு ஒரு இடத்துல இருக்கறான்னு தெரிஞ்சிட்டா யார் கூப்பிடுறாங்களோ இல்லையோ இந்த இந்த ஸ்திரீ போல நீங்க வரணும் இயேசு இருக்கறாரு என்று வந்தீங்கனா உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது நீ சமாதானத்தோட புறப்பட்டு போ அல்லேலூயா ஏகே ஜோ यहां पर இயேசு है कहकर आप जानकर आएंगे तो जो இயேசு आपके साथ रहेंगे यदि बुलावट के जरिए से आप आएंगे तो उसके लिए அழைத்த பரிசேயருக்கு அங்க விடுதலை இல்ல जो बुलाए परिशि के लिए मुक्ति नहीं है யாருமே அழைக்கல कोई भी नहीं बुलाया लेकिन यीशु है करकर आने लगी हालेलुया हालेलुया அப்ப இன்னைக்கு அழைப்பிலாம் வந்தவங்களும் சரி அழைத்து அதை கேட்டு வந்தவங்களும் சரி ஆண்டவர் சொல்றார் உன் விசுவாசம் நீ ரட்சித்தது நீ சமாதானத்தோடு போ हालेलुया आज बुलावट की जैसे आए देंगे नहीं बुलावट की जैसे आए देंगे आज प्रभु कहता है कि तेरे विश्वास ने तुझे उद्धार किया है அடுத்த தடவையில இருந்து அந்த கூப்புறவ நாலு பேர் கூப்பிட்டால அவங்க கூட மாட்டோம் நீங்க வந்தீங்க இருக்கணும் हम नहीं बुलाएंगे आप जरूरी यहाँ पर आके बैठना है हालेलुया हालेलुया ये கூப்பிடல मुझे नहीं बुलाया मैं ये यूथ मीटिंग ला पड़ी கூப்பிடல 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 கூப்பிடுறதுனால இல்ல இயேசு இருக்கா தெரிஞ்சிட்டா நம்ம போயிரணும் நீ बुलाए करके नहीं है இயேசு रहेगा तो आप जरूर आना है கர்த்தர் அந்த இடத்துல நமக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வச்சிருக்கார் பரமேஸ்வர் ஜெகன் சகபர மே ஆசிஷ் தரதா है கடைசி எத்த பாத்துட்டோம் நாலு பார்த்தாச்சு லாஸ்ட் ஒன்னு பார்க்கலாமா முடிச்சிரலாம் انا மூணு பேர் கொட்ட விட்டு இப்ப தெளிவாயிட்டாங்க சொல்லிரலாமா முடியலமா மூணு டைம் சொல்லிட்டாங்க சொல்லிரலாமா இல்லையா அடுத்து இந்த அளவு கூடாதீங்க வந்த ரொம்ப இதா இருக்கு ஓகே ஃபைன் ஒண்ணே ஒன்னு முடிச்சிரலாம் இன்னொரு ரைட் லாஸ்ட் பண்ணுங்க 1 hour கொடுத்தாங்க 2 to 3 படி பா அடுத்து ஒண்ணே ஒண்ணே எடுத்துங்க யோவான் 4 ஆம் அதிகாரம் யோவான் 4 ஆம் அதிகாயம் சமரியா ஸ்திரியை குறித்து நாம் பாப்போம் சாமரி ஸ்திரீ கி பாரமே தேகेंगे யோவான் 4 ஆம் அதிகாரம் யோவான் 4 ஆம் அதிகாயம் எட்டு படிங்களா 8 படிங்க படிங்க 4:8 யோவான் 4:8 அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் முள்ள வந்தால் இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தாய் என்றார் யூதர்கள் இது உங்களுக்கு நல்லா தெரியும் ऐसा बच्चे जानते हैं नुपत्ती ये लो मुप्पत्ता अदर पढ़ी चिंगे ना सॉरी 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 आ नारे ये ना पदवल पढ़ी क्या 14 पढ़ेंगे नार पढ़ कुप तांडी रे कुड़ी के लिए मन को वर्क कार ताक मुंडा का दे नार आवाज को पढ़ कुप तांडी आवाज कुले नित्य जीव का लमाई ऊर के लिए नीर उठाए रिकु स्त्री को राग वो मेरे चुप रहना है स्त्री के लिए एक जो चावत आने लगी इन्ना आग वाले चे क्या हारने लगी यानी कि अब यार तो ताक हम मिला था तो थानीर बेनो आले उस पीड़ा प्याज का पानी मुझे चाहिए यानी कि ताक भी इसको बुला दे मुझे प्याज नहीं है जीवन बुरा आंधे थानी यानी कि बेनो आवे सुना है ना कुछ कुछ थानीर அது தாகம் உண்டாது அது உனக்குள்ள இருந்து அது ஜீவன் உண்டாவே எனக்கு அந்த தண்ணீர் வேணும்ன்ற அந்த வாஞ்சத்தை உள்ள விடணும் உனக்கு
मैं देने उस पानी तेरे अंदर से सोता निकलेगी, वो प्यास नहीं लगेगी। उस पानी के लिए इस व्यक्ति ने प्यास की सा देने लगी। कोई हमें दोषी लगाएंगे तो उसके बाद हम क्या करेंगे? ओ गुरुमा लिया गुस्सा करेंगे क्या? नहीं आना अंदर स्त्री पर गया। लेकिन स्त्री को देखिए स्त्री का अपनी ना सुल्ला में आठ तो उसने मेना सुल्ला दूसरा वचन में क्या बताते हैं? अंडवरा अंदर स्त्री अपने नौकी अंडवरे की तीर कदर से इनके कान की रहे हो दो ये प्रभु तू भविष्य दत्ता घर कर मैं देखता हूँ ஒருத்தரை நம்ம குற்றம் கொடுத்தனா உங்களுக்கு என்ன வரும்? எதி கிசிக்கு தோஷி லகாயது கே ஹோதே ஹே? இப்ப நான் இருக்கறேன் நீ அருகு குற்றம் பார்த்து சொன்னாங்க இப்ப பாஸ்கர் ஐயா வந்து செய்தி கொடுங்க. அபி பாஜி ਨੇ बोला कि जो பாஸ்கர் ஐயா जी ने आके सब दे आपकी सलाम இங்க இப்போ ஒரு விரியன் பாம்பு குட்டி வந்திருக்கிறது அவர் வந்து உங்களுக்கு தேவ வார்த்தை பகிர்ந்து கொள்வார்கள். वैसे ना बोलते दूसरे शब्द से बोलेंगे तो कैसे रहेंगे? எப்படி இருக்கும்? कैसे रहेंगे? யார பார்த்து விரியன் பாம்பு குட்டியா? किसी देखे साहब के बच्चे अगर कर இருக்குமா இருக்காதா? ஐச ரேகே கே? நான் நம்ம நம்மளை அப்படி குற்றப்படுத்தினா இந்த மனசு இருக்குல்ல மனுஷிகம் ஒன்னு உள்ள இருக்கு பாத்தீங்களா அது அக்செப்ட் பண்ணாது பாருங்களா. ஓகே கோய் தோஷி லகாயது தோ ஹமாரே பீதர் கி மனுஷம் நே உசே அப்னா நே லேகேங்கே. பரிசேயர் சதிசேயர் சொல்லு போதா அவர் அடிக்கடி வேலைக்கு ஓடினார்கள் இயேசு கூப்பிட்டு. பரிசேய சதிசேய கோ ஐசே ஜோ பார் பார் போலாய் கர்க்கே வோ அலக் ஹோனே லேகே இயேசு சே. ஆனா அவருக்குள்ள ஒரு தாகம் இருந்தது என்னன்னா लेकिन इसके अंदर एक प्यास होने लगी उस जीवन की जल मुझे चाहिए। इदमा फिर सब निकला ये सब जा बड़े ने माना है ये स्टेटमेंट सुनाना सुना नाम में तीर्थदर्शी अंतर कान गिरे तो तुरंत कहते हैं कि मैं तुम्हें एक भविष्य दत्त दादा करके मैं सोच रहा हूं कर कर सुनीते इप எங்க போய்டா பாருங்க பை 27 படிங்க 27 படிங்க 27 பண்ணா 47 40 40 படிங்க 40 படிங்க 40 படிங்க சமாரியா அவரிடத்தில் வந்து இல்ல 39 39 நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீனுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் अनेகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர் ஆனார்கள். இவன் என்ன பண்றா? இயேசு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டா? நேரா நான் சுநேரா ஊருக்கு போறா. அங்க கிராமத்துல போய் என்ன சொல்றா? எப்படி சொல்றா பாருங்க சுவிசேஷத்தை. இயேசு எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார். நாம அப்படி சொல்ல முடியுமா? அவர் சொல்றா பாருங்க என்ன நீ செய்தத சொன்னாரா? கேக்கே கேவலமா இருக்கும்ல, அத சொல்லவே கேவலமா இருக்கலாம். ஆனா அவன் அந்த பாவத்தை பாக்கலங்க. நான் ரட்சிக்கப்படுறேன், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இந்த பாவத்தை அவன் மறைக்கணும்னு கூட பிளான் பண்ணல. சுவிசேஷம் சொல்ல போறப்ப கூட जो कुछ मैंने गलती किया वो सभी कुछ मुझे एक व्यक्ति ने बताया कर कर वो सारे गाँव वालों को जाके सूचना देने लगी। अर्थ सुन रहा पर साक्षी सुन स्त्री पढ़िए அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள்.
मूना
மார்த்தாள் மரியா மார்த்தாள் மரியாவுக்கு தெரியுமே என்னை தனியே வேலை செய்ய முடியுது உனக்கு கவலை இல்லையா நீங்க ஆண்டவர் தேடாம அவர் மேல படிய போட்டு ஆ பிரபுக்கு நான் துன்தேவே பிரபுக்கு பர் போஜனே டாலனா ஹே அவர் பாதத்தை தரந்து செஞ்சினா கர்த்தர் எனக்கு அறியாவையும் செய்யும் உன்கி சரணம் மேல் பைக்க கரேகி தோ பிரபு நே மேலே சப் குச் கரேகே வேல சுகமா இருக்கு வருத்தம் இருக்காது தக அவர் ஆப்கி காம தக்லீஃப் செ நே ரேங்கே அச்சி செ ரேங்கே நாலாவது யார் பார்த்தோம் ஆவியான ஸ்திரீ ஆவியான ஸ்திரீ ஆவியான ஸ்திரீ ஆவியான ஸ்திரீ இன்விடேஷன் இல்லாம வந்தா பாருங்க ஜோ বিনা தாவத் கீ வோ ஆனே லேகி அடுத்த வாரம் யாரையும் கூட மாட்டோம் अगले तक किसी को नहीं बुलाएंगे ये क्लास शीघ्र में आवेंगे आप जल्दी से आएंगे हां आज ये वारेंगे और मोदे आप आने के विश्वास तो वंदे निमित्तम समाधान तो होगा विश्वास के जरिए से आएंगे शांति के साथ आप जाएंगे इससे अच्छा ध्यान बताना सामर स्त्री के बारे में ये सीधा वो सेवा करने लगी और नेर सुना वो निमित्त तो வந்தேன்ட்டு அதே வாய்தா சொல்லிச்சு அடுத்து ரெண்டு வருஷம் தள்ளி ஓ நிமித்தம் என்ன அப்படி மறந்தாலும் இயேசு சொல்றாருமா யாவசம் அப்படி தான் வச்சிட்டாங்க आना नी सेंजे दो उनका प्रयास से पहले ने हमें पूरी दे एक बार बोले कि तेरे बोलने से माए है लेकिन दूसरे वचन में कहा है कि तेरे बोली से ने उनकी सो समाचार के जरिए से बड़ी आवाज पेर जीव को सो इन द वेद पुत्र तो छो जैसे नींग नाम से रो बोलियो जीव पुस्तक नाम जैसे उसकी नाम इस पुस्तक में आए वैसे मैं भी आप भी करने वाला सेवक उस जीवन की पुस्तक में रहेगी नहीं गणम पढ़ने के लोग मुझे आदर करने वाला को मैं भी आदर करूंगा நல்ல வார்த்தை கேட்டுட்டோம் அச்சி சப்து சொன்னேன் சப்து போறப்போ இந்த வார்த்தை எல்லாம் இங்கே இறக்கிச்சிட்டு மறந்துட்டு மறுபடி வெளியில அப்படி போகாதபடிக்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக 30 60 100 மடங்கு தயை செய்து பலன் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார் இது நீங்க வச்சிருந்த ஹேய் பே நா சொல்றதே ஆப் தியான் மே ரக்கியே 30 60 70 100 குணா இஸ்கி பிரதிபல் दीजिए நான் பிள்ளைக்கு சொல்றதே அதான் சில நல்ல நல்ல வார்த்தை வராது பாருங்க நானே சர்ச்சில உட்கார்ந்தா எப்பவுமே டக் டக் நோட் இது ஏனா தேவ பிள்ளைகள்ங்க சொல்ற வார்த்தை வந்து திடீர்னு நமக்கு ரெஃபரன்ஸ் கிடைக்காது क्योंकि பரமேஸ்வரி கே பச்சன் அப்படி நம்ம யோசிப்போம் அப்ப கேக்குறப்ப நான் அவ அங்கயா இருப்பேன் நீங்க எழுதி விஷயனா இது நீங்க வீட்ல போய் தியானிக்க நல்லா இருக்கும் அடுத்து யூத் யூத் மீட்டிங்ல பெண்கள் மீட்டிங் வரும்போது ஒரு பேர் ஒரு பெண் எடுத்துட்டு வாங்க நல்ல வசனம் நோட் பண்ணினா வீட்ல போய் உங்களுக்கு ஆறுதலா இருக்கும் जो कुछ मैं बोला है उस वचन को आप मन में रखिए अब अगले बार आते समय पुस्तक लेके आइए उसमें सब लिख के रखिए प्रभु यीशु मसीह शब्दों का आशीष करेंगे परमेश्वर आशीष करेंगे सभी एग्जाम के पेपर लेकर आए क्या बनाया लेकर आए ना सोलहवा क्वेश्चन क्या है संगीत
जो कुछ भी सुनेगी तो हमारी जिंदगी में नहीं आते हैं वचन की बुद्धि रहेगा तो हमारे चार चल के क्रिया में लेकर आएगी नरे मेरे पार्क बहुत लोग बोझ के साथ हम आए हैं मैं आपके पास गई थी मैं भी बोझ के साथ आई हूँ जो सब संदेश वाला कहता है गाड़ी में एक व्यक्ति को लेकर आए आप बार बार सुना रहे वो बहुत ऐसे रखा है ऐसे बात करके गाड़ी में कोई लेकिन उसकी जो चंगाई में भी है ये आपके लिए मुस्कुराहट हो सकती है हम इस प्रकार रहते हैं क्योंकि हमारे चेहरे में मुस्कुराहट नहीं है माथे में क्या लिखा है सुलेमान क्या कहता है जो माथे में क्या लिखा है हमारे माथे में क्या लिखा है चिंता कर कर अब चिंता ने उठा नगर के भोले के मुझे बुलाया है लेकिन सब की सब गुना जो ज्यादा चिंता तब किसी लिए मुझे बुलाया है मैं बहुत चिंता उठा उठा उस अनुभव को तुम्हारे बीच में बताने के लिए महिला के बारे में हम देखे है हर एक जो स्त्री के बारे में देखे है पति के उस प्रेम के जरिए से बोलने वाला जो महिला कौन कौन प्रेम से बात करते है कौन कौन अधिकार करते हैं पति की बस नम भाग्य हम धन्य व्यक्ति है स्त्री बुद्धिमान की स्त्री के बारे में हम कहा भी जो जो दीवार में क्या लिखा है स्त्री बुद्धिमान स्त्री अपने घर को वैसे लिख के डाले तो मन में ऐसे खर होकर क्या होती है ऐसे हो जाएंगे बुद्धिमान की स्त्री के समान हो जाएंगे उस व्यक्ति ने बोला उस नहीं सुना है वो एक धर्मपुत्र था उस्मान ने बोला हम बोलना है उसे बोल देंगे करके सारी महिला को देखा मुझे बहुत पसंद आए जो गवाही के लिए मैं बोलती हूँ मरमें सुनांगला समारिया पेण इस जगह पर सामरी स्त्री के बारे में उनकी गवाही के जरिए हम सब उनकी गवाही को स्वीकार करेंगे लेकिन योवना में लिखा है कि उनकी गवाही के जरिए हमारे जो प्यार भरा प्रभु के जवा समान कोई भी नहीं है हमारे भी प्रभु जो उसे स्वीकार करना नहीं करना वो आज्ञा पालन की जरिए फिर भी उन्होंने हमें क्षमा करना आज हम सीखने वाला बात वचन को जानने वाला जानकारी चाहिए मैं तुम्हें लिए क्या करूं करके उन्होंने पूछा अभी तो नंबर ठीक है वैसे हमारे पास भी पूछ तब क्यों हमारे चेहरे मुस्कुराहट नहीं है एक बेटी मेरे पास आके पूछती है बातें करते से मैं अच्छे से बोलती हूँ अभी अच्छे से लेकिन वो एक ही पल एक पल भी नहीं उनकी जानने वाला जानकारी हमारे अंदर है बड़े बड़े पहाड़ बड़े बड़े व्यक्ति हो सकता है मैं इतिहास जाएंगे
अमालेक उधार करता है नाले के नीचे में कल मैं क्या करूं अपनी ना नाले पे ऐसे मैं सोच रही थी नाले ये तीन पे सूरत अपने पाटन की कल के बारे में चिंता नहीं कर कैसे की था बड़ी आन नम अम्मा पास सुनवांगला ऐसे अपने माँ पिता भूलेंगे क्या नम ऐसे इसी तरह हम विशेष रुकी है कवले पड़े नमक अर्थ में चिंता करने की कोई मतलब नहीं है नरे कवले बहुत चिंता कमले चिंता करके माते में लिखा है की ना लेकिन आज मैं कहती हूँ तेरे माते में चिंता मैं देखती हूँ नम सूर्य बुद्धि सारा पढ़ा सूर्य बुद्धि में नहीं पढ़ना है सब कुछ आ सकते है सब कुछ हो सकता है दर्शन की समझ सब कुछ चले जाएगी इस प्रकार के प्रभु परमेश्वर संसार के उदार तथा जीवित प्रभु हमारे अंदर है कल आज युगा युग न बदलने का प्रभु हमारे अंदर है ये सब विजय है लेकिन हमारे विचार कैसी है उनके वचन की जो बुद्धि चाहिए इस प्रकार के अनुग्रह प्रभु देंगे बातें कर रहे दामाद तो उनके बेटिया तो उनके परिवार को प्रभु आशीष करेंगे गीत गाते समय दान लिया जाए।